டிட்வா புயல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது இலங்கையில் ரொம்ப பெருசு தான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு நதி ஒன்று உடஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவல், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்ன அப்படிங்கிற விவரங்கள். ஹெலிகாப்டர் ஒன்று விபத்தாயிடுச்சு. அந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை மீட்கக்கூடிய காட்சிகள் ரொம்ப பெரிய அளவில் இலங்கை மக்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துது. இது எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான் இதில் கூட உங்களுடைய விளையாட்டை காட்டணுமா அப்படின்னு தான் அவங்கள பார்த்து கேட்கணும். அந்த அளவிற்கு பாகிஸ்தான் செய்திருக்கக்கூடிய சம்பவம், காலாவதியான உணவுப் பொருட்களை போய் இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களாக அனுப்பி வச்சுருக்காங்கங்கிற வேதனையான செய்தி. பதிலுக்கு இந்தியா செய்திருக்கக்கூடிய நன்மை என்ன இலங்கைக்கு, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் சேர்த்து வச்சு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது பிரசாத் சிக்னேச்சர். பிரசாத் சிக்னேச்சர் மீடியா பிராட்காஸ்டிங் பிரைவேட் லிமிடெட். நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா, கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா, சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா, டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 94493594 prasad@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. நீங்க பார்த்தீங்கல்ல இந்த காட்சி, இது ஒற்றுமையினுடைய அடையாளம். அந்த நாட்டினுடைய பிரசிடெண்ட் திசைநாயக்கே அவர்கள் பேசியிருந்த பேச்சு அப்படிங்கிறது அந்த அளவிற்கு வலிமையாக அந்த மக்களுடைய மனதில் போய் ஊன்றி இருந்தது. அதன் காரணமாக தான் அந்த மக்கள் இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ஒற்றுமையே பலம், யூனிட்டி இஸ் ஸ்ட்ரென்த். இந்த வார்த்தையை நிஜமாக்கி காட்டியிருக்காங்க இலங்கையைச் சேர்ந்த மக்கள். அந்த மக்கள் அந்த ஒட்டுமொத்தமாக அந்த ஹெலிகாப்டரை பிடிச்சி இழுத்துட்டு வரும்போது எல்லாருக்குமான பொருள் அது, எல்லாருக்குமான நிவாரணப் பொருட்களை சுமந்து வந்த பொருள் அது, எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஆயுதம் அது. அதை மறுபடியும் பத்திரமா மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணம் வெளிப்பட்டது. இதுதான் ஸ்ரீலங்காவினுடைய ஸ்ட்ரென்த்தாகவும் நான் பார்க்குறேன். கலனி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நதி ஒன்று ஓடுது. அந்த நதியினுடைய கரைகளில் உடைப்பு ஏற்பட்டு தான் பெரிய அளவிலான பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. யூரோப் நியூஸ் கொடுத்துருக்கக்கூடிய தகவல், அதற்கு பிறகு சேட்டலைட் இமேஜஸ் சிலது கொடுத்துருக்காங்க. யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சி அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் புகைப்படங்கள், ஹெலிகாப்டர் மூலிமா போய் நிவாரணங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, யூஎன்லேருந்தே அந்த ஹெலிகாப்டர்லாம் அனுப்பிச்சி வச்சுருந்துருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையிலேருந்தும் வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு கேமரா வச்சு ஃபிக்ஸ் பண்ணி அந்த சேட்டலைட் இமேஜாகவும் பதிவு செஞ்சுருக்காங்க. வான்வெளியில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக ஸ்ரீலங்காவில் அந்த நதி மூலியமாக ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னென்னா, கரை உடஞ்சிருச்சுங்கிறாங்க. நீங்கள் நம்ம செம்பரபாக்கம் ஏரியில் ஒரு பீரியடில் ஜெயலலிதா அவர்கள் இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருந்தப்போ அவங்க கதவை தட்டி அதற்கான அனுமதியை வாங்க வேண்டிய சூழல் இருந்ததுனால அதிகாரிகள் காத்திருந்தாங்க. அதனால் தாமதமாச்சு, தண்ணி பெருகிடுச்சு. அதற்கு பிறகு அனுமதி வாங்கிட்டு தான் செம்பரபாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க. திறந்து விட்டதனுடைய விளைவு ஒட்டுமொத்த வீடுகளும் காலி, மக்களும் காலி. அதே மாதிரியான ஒரு நிலை அந்த கழனி அப்படிங்கிற அந்த நதிக்கும் ஏற்பட்டதாக தெரியல. உண்மையை கண்டறியக்கூடிய குழு தான் ரிசர்ச் பண்ணணும். நமக்கு அதுக்கும் எதுவும் சம்மந்தம் கிடையாது. பட் கிடைச்ச செய்தியை மக்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அன்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுலையும் பெரிய அளவில் பாதிப்பு, மக்கள் பொருளாதாரத்தை இழந்து அங்கே தவிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வேதனையான செய்தி தான். அதை மீட்டெடுப்பதற்கான பெரிய வேலைகள் நடந்தால் கூட இலங்கைங்கிறது முழுக்க முழுக்க சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு தேசம். அங்கே நீங்கள் சிகரியா பிளேஸ் ஆகட்டும், மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் ஆகட்டும், புத்த விகாரங்கள் இருக்கக்கூடிய இடமாகட்டும், இது எல்லாமே இலங்கையில் இருக்குது. ஸோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸு பாழாகுது அப்படின்னா அது மீண்டெழுந்து மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நாளாகும். அது வரைக்கும் இலங்கையினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது டவுனில் தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு பெரிய எக்கனாமிக் ரைஸ் அங்கே வந்தது. இப்போ மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. அதிலிருந்து மக்கள் எப்படி மீண்டெழ போகிறாங்க அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க். இதில் ரொம்ப வேதனையான செய்தி என்னென்னா, பாகிஸ்தான்
இலங்கைக்கு உதவுறோம் அப்படிங்கிற பேரில் நிவாரணப் பொருட்கள் அனுப்புனாங்க. அந்த நிவாரணப் பொருட்களில் 2024 அந்த தேதி முடிவடையுது, அந்த உணவுப் பொருளுக்கான எக்ஸ்பைரி டேட். இதை பார்த்த உடனே இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஷாக்கு. அதை சோஷியல் மீடியாவில் எடுத்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து இலங்கைக்கு உதவ தயாராக இருக்கிறதுன்னு லேபிள் வேறு மேலே. ஸோ இந்த காட்சிகளை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஷாக்கு. இந்த மாதிரி காலாவதியான பொருட்களை ஏன் பாகிஸ்தான் அனுப்பிச்சாங்க அப்படின்னு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி காலையிலேருந்து. ஸோ இப்படி ஒரு நிகழ்வு வந்து அரங்கேறி இருக்குது. இதை ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மக்களே புகைப்படமாக எடுத்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இந்தியாலாம் கிடையாது. பட் பாகிஸ்தான் இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. 2021 தாலிபான்கள் வந்து ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய பிறகு அவங்களுக்கு உதவி செய்கிறோங்கிற பேரில் மாவு பொருட்கள் அனுப்பிச்சாங்க. அதுவும் காலாவதியாகி கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் அப்படின்னு தாலிபான்கள் சைட்லேருந்து ரிப்போர்ட் ஃபைல் ஆயிருந்தது. ஸோ பாகிஸ்தான் எதனால் இந்த விஷயத்தை செய்கிறாங்க? இன்னொருத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கும்போது அதில் ரொம்ப கூர்நோக்கோடு பார்க்கணும்ல. அவங்க இராணுவ தளபதி முனீர் அவர்கள் அவருடைய நலனை மட்டும்தான் யோசிக்கிறாரே தவிர தன்னுடைய நாட்டினுடைய மக்களுடைய நலனையும் யோசிக்கிறதில்ல. இலங்கைக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுத்துருக்கோமே, அதை சரியாக ஆய்வு பண்ணி சரியான அதிகாரிகள் நியமித்து ஃபாலோ பண்ணணுங்கிற அக்கறையும் இல்லை. ஆனால் பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு வான்வெளியாக பொருட்களை கொண்டு போகணும், நிவாரணப் பொருட்கள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது இந்தியா பெரிய மனதோடு அதை அனுமதிச்சிச்சு. தன்னுடைய வான் பகுதியை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட இந்த வான்வெளியை பயன்படுத்திக்கோங்க, ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் போய்க்கலாம் எங்களை கிராஸ் பண்ணி அப்படிங்கிற அந்த அனுமதியும் கொடுத்துருந்தாங்க. இது இந்தியாவினுடைய பெருந்தன்மை. இதுவரைக்கும் இந்தியா 53 டன் அளவிற்கான நிவாரணப் பொருட்களை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ராமேஸ்வரத்தில் இருந்து போயிருக்கு, அதே நேரத்தில் கடல் மார்க்கமாகவும் போயிருக்கு, வான்வெளியிலையும் நம்ம கப்பல்களை மூலியமாகவும் சரி ஹெலிகாப்டர் மூலியமாகவும் உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எது இப்படியாக இருந்தாலும் அங்கே ஒரு 350 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற வேதனையான செய்தி, நிறையா கிராமங்கள் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி, இது எல்லாமே வேதனை தரக்கூடியது தான். நிலச்சரிவால் தான் இங்கே அதிகமான உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகிருக்கு. அதுவும் வேதனையான செய்தி தான். நீங்கள் லாஸ்ட் வீக்கில் இருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா, இப்போது தமிழ்நாடு, டிட்வா புயல்னால் பாதிப்பு மட்டும் மொத்தமாக 1100 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. பாருங்கள் இயற்கை நம்மளோட எவ்வளவு பெருசு அப்படின்னு விளாண்டுட்டு போயிடுச்சுல. ஸோ நம்ம ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நம்ம ஊர்களில் அரச மரமும் ஆலமரமும் வேற நல்லா பிடிமானமோடு தாங்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. பனை மரங்கள் அதிகமான அளவில் பனை விதைகள் விதைங்க அப்படிங்கிற அறிவுறுத்தல் கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம செய்கிறதில்ல. ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் இயற்கையாக நடந்தது. நம்ம அதை செயற்கையாக மாற்றிட்டோம். அதை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் பதிவு செய்கிறத மட்டுமே இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் செய்கிறாங்களே தவிர தன்னுடைய வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு 100 மரங்களையாவது நட்டுட்டு போகணும், அதை வளர்த்து வச்சுட்டு போகணும், அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற சூளுரைங்கிறது யாருமே எடுக்கிறதில்ல. 2026 பிறக்க போது எல்லாருமே நான் ஒரு பெரிய ரெசல்யூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனீங்கன்னா இயற்கை ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக இருக்குது. குறைந்தபட்சம் கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடையில் பொருட்களை வாங்கிட்டு வருவோம். இதை செஞ்சோம் அப்படின்னாலே முழுக்க பிளாஸ்டிக்கில் இருந்து இயற்கையை காப்பாற்றலாம், மக்களை காப்பாற்றலாம், அதே நேரத்தில் விலங்குகளையும் பாதுகாப்போடு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யலாம். ஜூவில் வந்து விலங்குகள் சேஃபாக தான் இருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் மக்கள் சாப்பிட்றதுக்கு அங்கே கறி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. குறிப்பாக கொழும்புவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கறிக்கோழி வந்து கிடைக்கல. ஏன்னா அந்த தண்ணிக்குள்ளே அதிகமான அளவில் அந்த கறிக்கோழிகள் வந்து காணாமல் போயிடுச்சு, இறந்து போயிடுச்சு. இதன் காரணமாக மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் நான்வெஜ் உள்ளிட்ட பொருட்கள்லாம் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. பட்டு பன்னு பிரெட்டு உள்ளிட்ட பொருட்கள்லாம் இந்தியாவிலேருந்து போயிருக்கு, அதை வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற தகவல். அதே நேரத்தில் இலங்கை அரசும் இதற்காக 8000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதை செலவு பண்ணி மக்களை காப்பாற்றுறதுக்கான வேலையை, மீட்டெடுப்பதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த மக்களுடைய அந்த எப்படி சொல்கிறது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அவங்கள நிச்சயமாக அதை அவங்கள காப்பாற்றும் அப்படிங்கிறத நம்பலாம். தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்ல, சிங்கள உறவுகளுக்காகவும் நம்ம சில விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்குது, அதை சரியாக செய்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
நன்றி வணக்கம். பிரசாத் சிக்னேச்சர் மீடியா பிராட்காஸ்டிங் பிரைவேட் லிமிடெட். நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா, கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா, சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா, டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 94493594 prasad.signature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.